ஹாய் மக்கா. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து ஈஞ்சைன்னா இது வந்து நேச்சுரல் ஸ்க்ரப்பர். நம்ம குளிக்கையெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான இதை உடைச்சா இந்த மாதிரி இருக்கும், உள்ள சவரி மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையில் இது பச்சையாக இப்படி இருக்கும், இதில் காய்ச்சிருக்கு. அது காயும் போது இந்த மாதிரி மாறிடும். இது ஒரு கொடியாக இருக்கும். எங்கேயாவது வேறு மரங்களில் ஏதாவது இடம் கிடச்சா அதில் அப்படியே படர்ந்து மேலே போய் காய்ச்சோம். இந்த மரத்தில் வேறு இருக்குது. இப்போ இந்த ஈஞ்சையோட இலை இது கிடையாது, இதாக இருக்குது. இதான் ஈஞ்சையோட இலை. இந்த இலை ஸ்டார் மாதிரி இருக்கும் பாருங்கள்.